புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவுளே. நிலையான புகழுக்குரிய தூய இறை நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவுளே. நிலையான புகழுக்குரிய தூய இறை நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவுளே. வாழ்வளிக்க வந்த வள்ளலே எம் இறைவா, வாழ்வு தரும் உணவும் நானே என்று சொன்னவரே, இந்த மக்கள் கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது நான் அவர்கள் மீது பரிவிரக்கம் என்று சொன்னவரே, ஆயனில்லா ஆடுகளைப் போல பரிதவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த குழந்தைகளை பார்க்கின்ற பொழுது நான் இரக்கமும் அன்பும் பரிவிரக்கமும் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவரே, எங்கள் நற்கருணை நாதரே, இதோ இந்த அற்புதமான மாலை பொழுதினில் உமது முன்னிலையில் மீண்டும் மீண்டுமாய் சரணடைகின்ற இந்த தருணம் எங்களுக்கு எத்துணை மகிழ்ச்சியை தருகிறது என்பதை எங்களால் வார்த்தைகளினால் அளந்துவிட முடியாது என்பதை இந்த நேரத்திலே உணர்கின்றோம். உம் ஆற்றலையும் வல்லமையும் உமது இரக்கத்தையும் மன்னிப்பையும் அளவு கடந்த பாசத்தையும் எங்கள் வாழ்வில் அதை நாங்கள் பெற்று மகிழ்ந்து அதை அனுபவிக்கின்ற பொழுது இந்த உலகம் எங்களுக்கு தேவையில்லை என்பதையும் உமது திருவடிகளில் எங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து விட்டால் இதில் கிடைக்கின்ற ஒரு அலாதி பிரியம் வேறு எதிலும் எங்களுக்கு இல்லை என்பதையும் உணர்ந்து அன்பு இயேசுவே, இந்த நேரத்தில் உம்முடைய முன்னிலையில் சாஷ்டாகமாக விழ வேண்டும் என்று விரும்பி வந்திருக்கின்றோம். எங்களை அறிந்தவரும் எங்களை புரிந்தவரும் எங்களை ஏற்றுக்கொண்டவரும் எங்களை மன்னிப்பவரும் எங்களை அன்பு செய்பவரும் எங்களை வழிநடத்துபவரும் எங்களை அரவணைப்பவருமாகி இருக்கின்ற எங்கள் அன்பு நற்கருணை நாதரே, இதோ இந்த நேரத்தில் மீண்டுமாய்
உம்முடைய திருவடிகளில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். உமது பிரசன்னத்தின் முன்னிலையில் எங்களை அர்ப்பணிக்கின்ற பொழுது அளவிடமிடாத ஒரு மகிழ்ச்சியோடு உம் திருப்பாதத்தில் வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் சரணடைந்து உம்முடைய திருப்பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் அன்பு மீட்பரே, எங்கள் வாழ்வின் நாயகனே, எங்கள் வழிகாட்டியே, ஆன்மீக உணவே, உம்முடைய தந்தையின் திருவுளத்தை இந்த மண்ணுலகில் நிறைவேற்று மனிதனாக நீர் உருவெடுத்ததே நாங்கள் செய்த பெரும் பாக்கியம் என்பதை உணர்கிறோம். எங்களோடு வாழுவதற்கு நீர் இசைவு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி பார்க்க வேண்டும் என்பதற்காக, எங்களோடு எங்களாக வாழ வந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பாவம் தவிர நாங்கள் இந்த மண்ணுலகில் அனுபவிக்கக்கூடிய அனைத்தையும் நீர் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பி எங்களோடு வாழ வந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் இயேசுவே. எங்களை உற்று நோக்கம் அப்பா. நாங்கள் செய்த பாவங்கள் என்ன, குற்றங்கள் என்ன, தவறுகள் என்ன என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்தி எங்கள் வாழ்நாளில் இப்படிப்பட்ட குறைகளையும் குற்றங்களையும் நாங்கள் செய்துவிடக்கூடாது என்பதை உம்முடைய ஆவியின் வல்லமையினால் எங்களுக்கு வெளிப்படுத்தி இந்த நேரத்தில் அப்பா எங்களை கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். வயது முதிர்ந்தவர்களை குறைந்த வயதுள்ளவர்கள் வாழ்த்துகின்ற பொழுது இவ்வாறு சொல்லுவார்கள்: வாழ்த்த எங்களுக்கு வயதில்லை, இருப்பினும் உம்மை வாழ்த்துகிறோம் என்று சொல்லுவார்கள். உம் சாயலாக படைக்கப்பட்டாலும் அந்த தகுதியை எங்கள் ஆதி பெற்றோர்கள் இழந்ததினால் உம்மை ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு தகுதி இருக்கிறதா இல்லை என்பதை உணர்ந்திருக்கின்றோம். ஆனால் இயேசுவே, எப்பொழுது நீர் எங்களோடு எங்களுக்காக வாழ வந்தீரோ, நாங்கள் இழந்த அந்த தகுதியை நீர் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்து விட்டீர். அதை உணர்ந்து உம்மை நாங்கள் ஆராதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். உம்மை மகிமைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். உமது ஆற்றலையும் வல்லமையும் இந்த உலகிற்கு நாங்கள் எடுத்து காட்ட வேண்டும் என்று விரும்புகிறோம். எனவே அன்பே இயேசுவே, எங்கள் ஆராதனையும் புகழ்ச்சி பலியையும் நன்றியறிதலையும் இதோ நீர் ஏற்று எங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் இது இந்த நேரத்தில் உம் திருவடிகளில் எங்கள் சிரசினை ஒரு பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், என் ஆண்டவர் இயேசுவை நான் ஆராதிப்பேன் என்ற பாடல் வரிகளின் வழியாக உம்மை ஆராதிக்க விரும்புகிறோம். ஏற்று எங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவர்
உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன், உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன், உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். காண்பவரை நான் ஆராதிப்பேன், காப்பவரை நான் ஆராதிப்பேன். காண்பவரை நான் ஆராதிப்பேன், காப்பவரை நான் ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். விண்ணாடை அணிந்து ஆராதிப்பேன், குருத்தோலை ஏந்தி ஆராதிப்பேன். விண்ணாடை அணிந்து ஆராதிப்பேன், குருத்தோலை ஏந்தி ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். புகழ்ச்சியும் ஆராதனையும் போற்றுதலுக்கும் நன்றி பலிக்கும் உரிய எங்கள் அன்பு இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி, உம்மை தண்டனிட்டு வணங்கி, உமக்கு தோத்திர பலி செலுத்தி வணங்கி, உம் பாதத்தில் விழுந்து கிடக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா, இந்த நேரத்தில் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக உம்மோடு நாங்கள் அன்பின் பாதையில் கடந்து வர வேண்டும் என்பதற்காக எங்கள் வாழ்க்கையில் இருள் சூழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் எப்பொழுதும் உமக்கு உரியவர்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த உலகத்தில் எவரும் எங்களை அன்பு செய்ய தயங்குகின்ற பொழுது, ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, நீர் ஒருவர் தாமே எங்கள் அனைவரையும் ஏற்றுக்கொண்டீர், தயக்கமின்றி ஏற்றுக்கொண்டீர். உம் சிறகுகளின் நிழலில் எங்களை இளைப்பாற செய்தீர். உம்முடைய ஆற்றலினால் எங்களை பலப்படுத்தினீர். உமது ஆளுமையினால் எங்களை வழிநடத்தினீர். உமது வல்லமையினால் எங்களை நீர் ஆற்றுப்படுத்துகின்றீர்.
இத்துணை ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கின்ற நாங்கள் இதோ மீண்டும் மீண்டுமாய் உம்மை என்று நாங்கள் மறந்து விடாமல் உம்மோடு நாங்கள் பயணிக்க விரும்பி மீண்டும் இந்த வெள்ளிக்கிழமையில் உம்முடைய முன்னிலையில் வந்திருக்கிறோம் என்றால் நாங்கள் பாக்கியவான்களே, நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அர்ச்சிக்கப்பட்டவர்கள் என்பதை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு உம்முடைய முன்னிலையில் வந்திருக்கின்றோம். இதை நற்செய்தி வாசகத்தில் அற்புதமாக எங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறேன். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். நாங்கள் எதை செய்ய வேண்டும் என்று நீர் விரும்பினீரோ அதை நீர் செய்து காட்டினீர் எங்களுக்காக. மனிதனாக நீர் பிறக்க வேண்டும் என்று இல்லை, சிலுவைகளை நீர் சுமக்க வேண்டும் என்று இல்லை. ஆனால் எங்களை நீர் அன்பு செய்ததினால் எங்களுக்கு வாழ்வு தர வேண்டும் என்பதற்காக நீர் செய்ய வேண்டிய வேலையை நான் செய்து காட்டுகிறேன் உமக்கு என்று எங்களுக்காக சிலுவையை சுமந்து கல்வாரி நோக்கி சென்ற எங்கள் அன்பு இயேசுவே, இதோ இந்த நேரத்தில் உமக்கு நன்றி செலுத்தி உம் திருப்பாதத்தில் எங்களை அர்ப்பணித்து, அப்பா மேன்மேலும் நீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று உம் வார்த்தைகளுக்கு நாங்கள் செவிமடுக்க போகிறோம். எங்கள் செவிமடல்களை தூய்மையாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான மாலை வேளையை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது மகனை எங்களுக்காக அனுப்பி அவரின் பாடுகளினாலும் மரணத்தினாலும் உயிர்ப்பினாலும் எங்களுக்கு வாழ்வு கொடுத்த எங்கள் அன்பு தகப்பனே, இதோ இந்த மாலை வேளையில் இந்த நற்கருணையின் பேழையில் முன்னிலையில் அமர்ந்திருக்கின்ற எங்களையும் அலைவரிசையின் வழியாக தங்கள் இல்லங்களில் இருந்து செபித்துக் கொண்டிருக்கின்ற உம் அன்பு பிள்ளைகள் அனைவரையும் உம் பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவே, இந்த மாலை வேளையில் இயற்கை அனைத்தும் தங்கள் இன்றைய நாட்களுடைய வேலைகளை முடித்து இளைப்பாறு செல்லுகின்ற தருணத்தில் மனமுடைந்தவர்களாக பல பிரச்சனைகளுக்கு மத்தியிலே, பல வேதனைகளுக்கு மத்தியிலே, கவலைகளுக்கு மத்தியிலே நிம்மதி தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற உம் சாயலாக படைக்கப்பட்ட எங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். உம் வார்த்தை எங்களுக்கு நல்ல அருமருந்தாக, உம் வார்த்தை எங்களுக்கு நல்ல வாழ்க்கையின் வழிகாட்டியாக, உம் வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையின் பலமுள்ளதாக, ஆன்மீக பலனாக எங்களை ஆற்றுப்படுத்தி ஆளுமை செய்து என்றும் நாங்கள் உம்மோடு பயணிக்கக்கூடிய அந்த ஆற்றலையும் வல்லமையும் தந்திருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து ஜெபிக்கின்றோம். ஆமென். கிறிஸ்து இயேசுவில் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இது இந்த மாலை பொழுதினிலே இந்த நற்கருணை நாதர் முன்னிலையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்முடைய சந்திப்பு ஆன்மீக பலத்தோடு பயணித்து வருகிறதை நினைத்து பார்க்கின்ற பொழுது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
பலமுறை என்னுடைய சிந்தனைகளில் எழுந்த ஒரு எண்ணங்கள், வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தோடு நாமும் தான் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். கெத்செமனே தியான இல்லத்தில் இருக்கின்ற நான், உங்களுடைய இல்லங்களில் இருக்கின்ற நீங்கள், உங்களுடைய அன்றாட தேவைகளுக்காக, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக, என்னுடைய இந்த கெத்செமனே தியான இல்லத்தின் தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவும் நாம் அனைவருமே பலவிதமான பாதைகளில் அலைந்து திரிந்து கொண்டேதான் இருக்கிறோம். இப்படி நீங்களும் நானும் வெவ்வேறு திசைகளில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் உங்களையும் என்னையும் இந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் மட்டும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் அலைவரிசையின் வழியாக காலை நேரத்தில் சந்திக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி. இருப்பினும் வெள்ளிக்கிழமை ஏறக்குறைய 1 மணி நேரம் நீங்களும் நானும் இவருடைய முன்னிலையில் வந்து ஒன்றாக அமருகிறோம் என்றால் எத்துணை பாக்கியம் இது, எத்துணை ஆசீர்வாதமிக்க நேரம் அது. எது எப்படி நடந்தாலும், எது எப்படி போனாலும், யார் எப்படி இருந்தாலும், என்னுடைய ஆன்மீக பாதையை, என்னுடைய ஆன்மீக பலத்தை நான் உறுதிப்படுத்திக் கொள்ள என்னை ஆண்டவர் முன்னிலையில் ஒரு சில நிமிடத் துளிகள் அர்ப்பணித்து அவருடைய முகத்தை நான் பார்க்க, அவர் என்னை பார்க்க, எனக்கும் அவருக்கும் இடையே ஏற்படுகின்ற அந்த உறவு பரிமாற்றத்திலே எனக்கு கிடைக்கின்ற ஒரு மகிழ்ச்சி வேறு எதிலும் எனக்கு இல்லை என்பதை நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உணர்ந்திருக்கின்றோம். எனவேதான் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வேலைய நிமித்தங்கள் இருந்தாலும் சரி, நம் தேவன் நம்மை ஒன்றுபடுத்துகிறார். நம் தேவன் நம்மை தன் வயப்படுத்தி தன்னோடு நிறுத்தி வைத்து அழகு பார்க்கிறார். இந்த ஆலயத்திலே வந்து அவருடைய முன்னிலையில் அமர்ந்து அலைவரிசையின் வழியாக உங்கள் வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஒரு சில நிமிடத் துளிகள் இயேசுவினுடைய முகத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுது, அப்பப்பா, என்ன ஒரு சந்தோஷம் உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கிறது. இப்படியே அவருடைய முன்னிலையில் என் ஆவி பிரிந்தால் கூட நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று நம் ஆண்டவரிடத்தில் அந்த விண்ணப்பத்தை கூட எடுத்து வைத்திருக்கின்றோம். அவருடைய முன்னிலையில் அமர்ந்து கொண்டு அவரோடு நம்மை ஐக்கியப்படுத்துவதிலே கிடைக்கின்ற ஆசீர்வாதம் வேறு எதிலும் கிடைத்து விடுவதில்லை. இயேசு அற்புதமாக சொல்லுவார், சுமை சுமந்து பாரமுள்ள இதயத்தோடு, நொறுங்கிய இதயத்தோடு, மனபாரத்தோடு, வலியோடு, கஷ்டங்களோடு, சுமைகளோடு இருக்கின்ற நீங்கள் அனைவருமே என்னிடம் வாருங்கள். ஆறுதலின் தந்தையாக இயேசு உங்களையும் என்னையும் அழைக்கிறார். இந்த அழைப்பு பார்வைக்கு ஒரு விதமாக இருந்தாலும், இந்த அழைப்பினை ஏற்று அவரோடு பயணிக்கின்ற பொழுது ஒரு சில நேரங்களிலே நமக்கு வலியை கொடுத்தாலும், கஷ்டத்தை கொடுத்தாலும், இறுதியிலே இந்த உலகத்தை நாம் வென்று விட்டோம் என்ற ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும். பவுலடிகளார் சொன்னார் இல்லையா, சாவே உன் கொடுக்கு எங்கே, சாவே உன் வெற்றி எங்கே? சிலுவையில் அறைந்து விட்ட பிறகு பரிசேய கூட்டம் அனைவரும் மகிழ்ச்சி கொண்டார்கள்.
அப்பாடா, அழித்து விட்டோம் நம் எதிரியை, இனி சந்தோஷமாக நம்முடைய சாம்ராஜ்யத்தை நடத்தி விடலாம் என்று பரிசேய கூட்டம் மார்தட்டி நிமிர்ந்து நடந்து சென்றார்கள். அவர்களில் ஒருவராக இருந்தவர்தான் பவுலடிகளார் கேட்டார், சாவே உன் கொடுக்கு எங்கே, சாவே உன் வெற்றி எங்கே? எனவே இயேசு அழைக்கின்ற பொழுது, இயேசுவினுடைய அழைப்பிலே நம்ம இணைத்துக் கொள்ளுகின்ற பொழுது, இயேசுவினுடைய அந்த அன்பிலே நாம், அந்த அழைப்பிலே நாம் பயணித்து செல்லுகின்ற பொழுது, பல நேரங்களிலே நமக்கு தயக்கம் கூட ஏற்படலாம், பயம் ஏற்படலாம், வருத்தங்கள் ஏற்படலாம், நிறைவு அற்றவர்களைப் போல பயணிக்கிறேன் என்ற எண்ணங்களும் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படலாம். ஆனால் இந்த உலகத்தில் நாம் அனைவருமே நிறைவற்றவர்கள், இவர் ஒருவர் மட்டும்தான் நிறைவுள்ளவர். அரைகுடம் அலும்பும் நிறைகுடம் அலும்பாது என்று சொல்லுவார்களே. தன்னுடைய 3 ஆண்டுகள் பயணத்தில் எப்பொழுதுமே இவர் தன்னை பெருமையாக பேசியதில்லை. அமைதியின் தூதுவனாகத்தான் நடந்து சென்றார். பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் தன் தந்தையோடு இணைந்து பெற்றார் ஜெபத்தின் வழியாக. இந்த நற்கருணை நாதர்தான் இன்று உங்களுக்கும் எனக்கும் அழைப்பு கொடுக்கிறார். மார்க்கு எழுதிய நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 34வது இறைவசனத்தில் நாம் வாசிக்க கேட்கிறோம். இயேசு மக்கள் கூட்டத்தையும் சீடரையும் தம்மிடம் வரவழைத்து இவ்வாறு சொல்லுகிறார், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வர். தொடர்ந்து இறைவசனம் செல்கிறது, ஒருவர் உலகமெல்லாம் தனதாக்கிக் கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் அதனால் வருகின்ற பயன் என்ன? பிரியமான தேவ பிள்ளைகளே, பிரான்சிஸ்கு அசிசியாரை பற்றி நாம் வாழ்க்கை சரித்திரத்தை படித்திருக்கின்றோம். செல்வ செழிப்புள்ள குடும்பத்தில் பிறந்த அவர் அனைத்தையும் துறந்து விட்டு வீட்டை விட்டு நிர்வாணியாக வெளியே வந்தார் என்பதும் அவருடைய சரித்திரத்திலே வாசிக்க கேட்கின்றோம். இறைவன் என்னை வழிநடத்துவார் என்கின்ற எண்ணத்தோடு தன் வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்தவர். தன்னுடைய துறவு மடத்தை ஆரம்பித்த ஒரு சில நேரங்களிலே, ஒரு சில நாட்களிலே எத்தனையோ வாலிப உள்ளங்கள் அவரோடு இணைந்து இறையாட்சியின் தூதுவர்களாக தன்னை அர்ப்பணித்த காலமும் இருந்தன. அந்த தருணத்தில் தான் தூய கிளார் அம்மாள் பிரான்சிஸ்கு அசிசியாரை சந்திக்கின்றார். இந்த தூய கிளாரா என்கின்ற சகோதரி பிரான்சிஸ்கு அசிசியாரை போல செல்வ செழிப்புள்ள குடும்பத்தில் வாழ்ந்தவள். பணமும் பதவியும் பொருளாதாரமும் அளவுக்கு அதிகமாக அவளுடைய குடும்பத்தில் கொட்டி கிடந்தன. அதோடு மட்டுமல்லாமல் இறைவன் அந்த பெண்ணை அழகு நிறைந்தவளாக, பெண்களுக்கென்று அழகு சேர்க்கக்கூடிய, அழகை மிஞ்சக்கூடிய அளவு கொடுக்கக்கூடிய கூந்தலையும், நீண்ட கூந்தலையும் இந்த கிளார் அம்மாளுக்கு நம் தேவன் கொடுத்த அழகு பார்த்திருக்கின்றார். பார்க்கின்ற வாலிபவர்கள் அவளுடைய அழகிலே மயங்கி விழக்கூடிய அளவிற்கு தூய கிளார் அம்மாள் காணப்பட்டாள். இப்படிப்பட்ட பெண்ணானவள் தான்
தூய பிரான்சிஸ் அசிசியாரை சந்தித்து நானும் இந்த சபையில் இணைந்து இறையாட்சி பணியாளராக என்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்று இந்த பெண்ணானவள் தன் ஆசையை வெளிப்படுத்துகிறார். பிரான்சிஸ் அசிசியார் அந்த பெண்ணை பார்த்து கேட்கின்ற கேள்வி, இயேசுவை பின்பற்றுவதன் பொருட்டு உன் உடல் அழகு, கூந்தல் முதலியவற்றை எல்லாம் துறக்க வேண்டும், அதற்கு நீ தயாராக இருக்கிறாயா? உன் உடல் அழகு, கூந்தல் அனைத்தையும் நீ துறக்க வேண்டும், அதற்கு நீ தயாராக இருக்கிறாயா? சற்றும் யோசிக்காமல் தூய கிளாராள் சொன்ன வார்த்தை, நான் தயார் என்று. நான் தயார் என்று சொல்லிவிட்டு அந்த வார்த்தையை அந்தோடு நிறுத்தி விடவில்லை. சேர்ந்த உடனே அவள் முதலில் இழந்தது அழகிய தன் நீண்ட கூந்தலை தான் அந்த பெண்ணானவள் இழந்தான். அசிசியார் அடுத்த கேள்வி எழுப்புகிறார். கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு ஏழ்மை மிகவும் அவசியம். உன் பணக்கார குடும்பத்திலிருந்து யார் வந்து உன்னை அழைத்தாலும் நீ திரும்பச் செல்லாமல் இருக்க வேண்டும், அதற்கு நீ தயாரா என்று கேட்கிறார். கிளாரம்மாள் அற்புதமாக சொன்னார்கள், நான் தயாராக இருக்கிறேன். மீண்டும் பிரான்சிஸ் அசிசியார் கேட்கிறார் இந்த கிளாரம்மாளை பார்த்து, கிறிஸ்துவை பின்பற்றுவது என்பது அவரை சார்ந்தவற்றுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பது, மற்ற அனைத்திற்கும் இரண்டாம் இடம் கொடுப்பது. இதற்கு நீ தயாராக இருக்கிறாயா? நான் தயாராக இருக்கிறேன் என்று இந்த பெண்ணானவள் சொல்லி தன்னை அந்த துறவு சபையோடு இணைத்துக் கொண்டாள். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து வரட்டும். இயேசு சொன்ன வார்த்தை இது. என்னை பின்பற்ற விரும்புகிறவர்கள் தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து வரட்டும். என் பொருட்டு தன் உயிரை யாரெல்லாம் இழக்கிறார்களோ, என் பொருட்டு எவற்றையெல்லாம் இந்த மண்ணுலகில் இழக்கிறார்களோ, அவை அனைத்தையும் நான் விண்ணகத்தில் தருவேன் என்று இயேசு சொல்லுகிறார். என்னை பின்பற்றி வாருங்கள். இனி நீங்கள் மீன்களை பிடிப்பவர்கள் அல்ல, மாறாக மனிதர்களை பிடிப்பவர்கள் ஆக்குவேன் என்று பேதுருவை அழைக்கிறார் இயேசு. எழுந்து என் பின்னே வா என்று லேவி அழைத்தார். லேவி எழுந்து வந்தார் இயேசுவோடு. மத்திய நற்செய்தியாளராக மாற்றப்பட்டார். இனி நீங்கள் மனிதர்களை பிடிப்பவர்களாக்குவேன் என்று சொன்னார் பேதுருவை பார்த்து. திருச்சபையின் முதல் தலைவராக இயேசு அவரை நியமித்தார். உன்னை இந்த துறவற சபையில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் உன் அழகை இழக்க வேண்டும், உன் செல்வத்தை இழக்க வேண்டும், உன் எண்ணங்களை இழக்க வேண்டும், இயேசுவுக்குத்தான் நீ முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று ஏழ்மையான வாழ்க்கை ஏற்று வாழ்ந்து கொண்டிருந்த பிரான்சிஸ் அசிசியார் கிளாராளை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, அனைத்தையும் இழந்து இயேசுவின் பின்னே வந்தான். இன்று உலகம் இவர்களை தங்கள் ஆன்மீக வழிகாட்டிகளாக, ஆன்மீக ஆலோசகர்களாக நாம் ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து சென்றவர்கள் இவர்கள் அனைவருமே. இவர்கள் உலகத்தை தனதாக்கிக் கொள்ளவில்லை, மாறாக இயேசுவை தனதாக்கிக் கொண்டார்கள். உலகத்தை தனதாக்கிக் கொண்டால் தங்கள் ஆன்மாவை இழந்திருப்பார்கள்.
இயேசுவை தனதாக்கி கொண்டதினால் இவர்கள் ஆன்மாவை இழக்கவில்லை. இன்று இயேசு உங்களுக்கும் எனக்கும் இதே கேள்வி எழுப்புகிறார். நீர் என்னை பின்பற்ற விரும்புகிறாயா? நீர் என்னோடு வாழ வேண்டும் என்று ஆசை கொள்கிறாயா? உன்னை இழந்து பார். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை இழந்து பார். நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகள் தன்னை இழந்து அற்புதமான செடியோடு வளர்ந்து பலனை கொடுக்கிறது. கற்களில் இருக்கின்ற தேவையற்றதை செதுக்கி எடுக்கின்ற பொழுது அழகிய சிற்பங்கள் வருகிறது என்று சொல்கிறார்களே, அதுபோல நீங்களும் நானும் நிலத்தில் விழுந்த விதைகளைப் போல தன்னை இழந்து ஒரு அற்புதமான பலன் தரக்கூடிய ஆன்மீக மரமாக இயேசு நம்மை வளர அழைப்பு கொடுக்கிறார். கற்களில் இருந்து செதுக்கி எடுத்த தேவையற்ற பொருட்களைப் போல நமக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை நாமே அதை இழந்து ஒதுக்கி வைத்துவிட்டு அழகான அற்புதமான தூய்மையுள்ள அந்த ஆன்மீகத்தை, நம்முடைய ஆன்மீக வாழ்வை, நம் ஆத்துமாவை நாம் பக்குவப்படுத்தி இயேசுவோடு இணைத்துக் கொண்டோம் என்றால் நாம் எதையும் இந்த மண்ணுலகில் இழந்துவிட முடியாது. மாறாக இயேசு நமக்கு அனைத்தையும் கொடுத்து விட ஒரு விண்ணகத்தில். யோபு அதைத்தானே செய்தான். நிர்வாணியாக என் தாயின் கருவறையில் இருந்து வந்தேன், நிர்வாணியாக மண்ணின் கருவறைக்கு சென்று என் தந்தையிடம் செல்லுவதற்கு என்னையே நான் தயார்படுத்தி கொண்டு விட்டேன் என்று சொன்னானே. 2-3 மடங்கு அதிகமாக நம் தேவன் அவனுக்கு கொடுக்கவில்லையா? எதற்காக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம்? எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம்? ஓடுவதும் தேடுவதும் அலைவதும் எடுத்து வருவதும் சேர்த்து வைப்பதும் எதற்காக? நம் ஆன்மீக பயணத்தை தூய்மைப்படுத்துகிறதா? நம்முடைய ஆத்துமத்தை பலப்படுத்துகிறதா? அல்லது சுற்றுப்புறத்தில் இருக்கின்ற உறவுகளுக்கு மத்தியிலே நாம் சேர்த்து வைப்பது, எடுத்து வருவது, அலைந்து திரிவது அனைத்தும் ஒரு வெறுமையை, பொறாமையை, மனக்கசப்பை, பிளவுகளை, பாவத்தை உண்டு பண்ணுகிறதா? நிச்சயமாக 99% பாவத்தையும் வெறுமையையும் பொறாமையும் தான் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இதில் மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் அடுத்தவர்களை பார்த்துதான் நாம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். என் வீட்டில் அருகில் இருப்பவள் எப்படி வாழ்கிறாளோ அவளை விட 2 மடங்கு நான் அதிகமாக வாழ வேண்டும் என்றுதான் ஆசை கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய பங்கு தளத்தில் இருக்கின்ற புனிதர்களை பற்றி, புனிதருடைய வாழ்க்கை சரித்திரத்தை பற்றி பார்த்து அவர்களைப் போல நானும் வாழ வேண்டும், என் இயேசுவை போல நான் வாழ வேண்டும் என்று நாம் நினைத்து நம்முடைய ஆன்மீக பயணத்தை ஆரம்பித்தோம் என்றால் தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து இயேசுவோடு நாம் பயணிக்க முடியும். இதைத்தான் இயேசு இன்று உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார். உலகம் முழுவதும் தமதாக்கி கொண்டால் தன் ஆன்மாவை இழக்கின்ற பொழுது அதனால் வருகின்ற பலன் என்ன? எனவே பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளை, இது இந்த நேரத்திலே, இந்த மாலை பொழுதிலே, இந்த நற்கருணை ஆசீர்வாதத்தின் முன்னிலையில், ஆண்டவருடைய நற்கருணையின் பேழையின் முன்னிலையில் இணைந்திருக்கின்ற நீங்களும் நானும் ஒரு நிமிடம் நாம் சிந்திக்க வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறார் இயேசு. வா என் மகனே, என் மகளே, உன் முகத்தை நான் பார்க்கின்ற பொழுது, உன் உள்ளத்தை நான் பார்க்கின்ற பொழுது உன் மீது நான் பரிவு கொள்ளுகிறேன். ஆயனில்லா ஆடுகளைப் போல வழி தெரியாமல் திரிந்து அலைந்து கொண்டிருக்கின்ற தொலைந்து போன ஆட்டை போல, ஊதாரி மைந்தனை போல உன்னுடைய வாழ்க்கை பயணம் தொலைந்து போய் இருப்பதை இப்பொழுது நான் உணர்கிறேன். எதையோ தேடினாய், எதையோ ஓடி ஓடி எடுக்க முயற்சி செய்தாய், எதையோ அள்ளி வந்தாய். அள்ளி வந்தது அனைத்தும் உனக்கு ஆறுதல் கொடுக்கவில்லை.
ஆதங்கத்தையும் மனவருத்தத்தையும் தான் கொடுத்தது. உனக்காக சிலுவையில் தொங்கி கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்து ஒவ்வொரு திருப்பலியிலும் நற்கருணை வடிவிலே உன் இதயத்தில் எழுந்தி வந்திருக்கின்றன. வார்த்தையின் வடிவிலே உன் செவிமடல் வழியாக உன் இதயத்தில் குடிக்கொண்டிருக்கின்ற என்னை நீர் ஏற்றுக்கொண்டீர் என்றால் இது உலகத்திலும் விண்ணகத்திலும் அலாதி மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும் என்பதை நான் உனக்கு வெளிப்படுத்துகிறேன் என்று நம் நற்கருணை நாதர் சொல்லுகிறார். எனவே பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளை, இது அவருடைய முன்னிலையில் வந்திருக்கின்ற நீங்களும் நானும் ஒரு சில நிமிடங்கள் நம்மை சுய ஆய்வு செய்து பார்ப்போம். இந்த சுய ஆய்வு இன்று உங்களையும் என்னையும் ஆண்டவர் அருகிலே அழைத்து வர வேண்டும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். இந்த சுய ஆய்வு இறைவனோடு நம்மை இணைத்துக் கொள்ளக்கூடிய உறவு பாலமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது ஒரு சில நிமிட துளிகள் நீங்களும் நானும் அவர் முன்னிலையில் மண்டியிட்டதும் அழுததும் கண்ணீர் விட்டதும் ஒரு அர்த்தமுள்ள ஆசீர்வாதம் உள்ளதாக இருக்கும். இல்லை என்றால் கெத்செமனி தோட்டத்தில் இயேசு சொன்னாரே சீடர்களை பார்த்து, 1 மணி நேரம் உங்களோ என்னோடு விழித்திருக்க உங்களால் முடியவில்லையா? உங்கள் ஆன்மா ஆவல் கொள்கிறது, ஆனால் உங்கள் உடல் அதற்கு இசைவு தரவில்லை. ஒருவேளை இந்த நேரத்தில் நீங்களும் நானும் இயேசுவின் முன்னிலையில் அமர்ந்து, ஆமாண்டவரே நான் மாற வேண்டும் என்று வெறும் வார்த்தைகளினால் மட்டும் சொல்லிவிட்டால், இயேசு அன்று பேதுருவையும் யாக்கோப்பையும் யோவானையும் பார்த்து சொன்னது போல, உங்கள் ஆன்மா இசைவு கொடுக்கிறது, உங்கள் உடல் அதற்கு மறுப்பு தருகிறது என்று இயேசு இன்று உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லக்கூடும். எதையோ தேடி போனோம், தோல்வி அடைந்தோம், கவலை தேவையில்லை. வாழ்வு தருபவரை நோக்கி தேடி வந்தோம், தோல்வி கிடைக்காது, வெற்றி நிச்சயம். அதற்கு நாம் அவரோடு இணைந்தால் இணைவோமா? இயேசுவின் கரத்தை பிடிப்போமா? அவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க இதோ இப்பொழுது எழுந்து வருகிறார். நம் இதயத்திற்குள் மண்டியிடுவோம் இயேசுவின் ஆசீர்வாதத்திற்காக. கண்களை மூடி இதோ இந்த நற்கருணையில் வீற்றிருக்கின்ற இந்த நற்கருணை நாதரிடம் நம் உள்ளத்தையும் உடலையும் நம் சிந்தனைகளையும் நம் ஆன்மாவையும் அவர் கரத்தில் அர்ப்பணிப்போம். கற்சாடிகள் முழுவதுமாக நிரப்பப்பட்டிருந்த அந்த வெற்று தண்ணீர் இயேசுவின் பார்வையினாலும் தொடுதலினாலும் சுவை மிகுந்த திராட்சை ரசமாக மாற்றப்பட்டு விட்டது. இயேசுவின் தொடுதலினால், இயேசுவின் அரவணைப்பினால் தொழுநோய் பிடித்திருந்தவர்கள் குணம் பெற்றார்கள். இயேசுவின் தொடுதலினால் பார்வையற்றவன் பார்வை பெற்றான். இயேசுவின் ஒற்றை வார்த்தையினால் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டிருந்த லாசர் முதல் சிறுமி இறந்து விட்டால் ஏன் இன்னும் போதகரை தொந்தரவு செய்கிறேன் என்று யாயிரு குடும்பத்தில் சொன்ன அந்த மரணப்படுக்கையில் இருந்த அந்த குழந்தையை ஒரே ஒரு வார்த்தையினால் எழுப்பி அவர்களுக்கு வாழ்வு கொடுத்திருக்கின்றார். இதோ இந்த சிந்தனைகளோடு இயேசுவின் முன்னிலையில் நம்மை அர்ப்பணிப்போம். இயேசுவே, எங்கள் வாழ்வின் நாயகனே,
எங்கள் வழிகாட்டியே, எங்களை காப்பாற்றி வழிநடத்தக்கூடிய எங்கள் அன்பு தகப்பனே இயேசுவே, இது உம்முடைய வார்த்தையை செவிமடுத்து உம்முடைய முன்னிலையில் சாஷ்டாகமாக விழுந்து கிடக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் உலகம் தன்னை, நான் உலகத்தை தனதாக்கி கொண்டாலும் அதனால் வெறுப்பையும் கஷ்டத்தையும் பிளவுகளையும் பிரச்சனைகளையும் காய்மகராங்கள் பொறாமை இழிவு வெறுப்புகள் அனைத்தையும் நான் சம்பாதித்துக் கொள்வேன் என்பதை இப்பொழுது நீர் எனக்கு வெளிப்படுத்தினீர். ஏனென்றால் உலகத்தை நான் சேர்ந்து வாழ்கின்ற பொழுது, உலகத்தை எனதாக்கிக் கொள்ளும் பொழுது நான் என் ஆன்மாவை இழந்து விடுகிறேன். மண்ணோடு மண்ணாக அழியக்கூடிய இந்த உடலுக்காக என்னையே நான் இந்த உலகத்தை சேர்ந்தவற்றை தேடி அலைகின்ற பொழுது, இன்று வார்த்தைகளின் வழியாக என்னை அந்த பாதையிலிருந்து வேறு பாதைக்கு அழைத்து வந்து என் ஆன்மாவை புனிதப்படுத்தினீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசுவே. அப்பா, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதை நீர் மறந்து விடவில்லை. உம்முடைய ஆற்றலாலும் வல்லமையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் இது நாங்கள் எப்பொழுதும் உம்மோடு இருக்க வேண்டும் என்று நீர் விரும்பி எங்களை உம் திருக்கரத்தில் ஏற்றுக்கொண்டீர். இதற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்முடைய முன்னிலையில் வந்திருக்கின்ற எங்களையும் இந்த அலைவரிசையின் வழியாக தங்கள் இல்லங்களிலிருந்து செபித்துக் கொண்டிருக்கின்ற உம்முடைய அன்பின் குழந்தைகள் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்தில் உம் பொற்பாதத்தில் அர்ப்பணித்து செபக்கிறேன் இயேசுவே. யாரெல்லாம் செப உதவி வேண்டும் என்று கேட்டார்களோ, யாருடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது என்று கண்ணீரோடு உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக செபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த பிள்ளைகள் அனைவரையும் கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் இயேசுவே. ஒருவேளை அவர்களுக்கு இந்த துன்பத்தின் வழியாக, பிரச்சனைகளுக்கு வழியாக உம்முடைய பிரசன்னத்தை நீர் அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கக்கூடும் என்ற நம்பிக்கையோடு அந்த குழந்தைகள் ஒவ்வொருவரையும் கரத்தில் எடுத்து வந்து சேர்க்கிறேன் இயேசுவே. இவர்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் அவர்கள் செய்த அந்த பாவங்கள் அனைத்தையும், குற்றங்கள் அனைத்தையும் இயேசுவே உம்முடைய திருக்கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீரே ஆறுதலின் தந்தையாக வழிநடத்தக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன். அன்பு இயேசுவே, உம்மால் அன்றி இந்த உலகத்தில் எதுவும் நடந்து விடுவதில்லை. உம்முடைய கிருபையினால், உம்முடைய ஆற்றலினால், உம்முடைய வல்லமையினால் இன்று வரை நாங்கள் பாதுகாப்போடு பயணித்து வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்தி, தாவீதின் மகனே என் மீது இரக்கமையும் என்று உம்மை நோக்கி அழைத்த அந்த மனிதனைப் போல இந்த உலகம் எத்திசையிலும் இப்பொழுது எந்த நேரம், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில், கஷ்டங்களுக்கு மத்தியில உம்மை பெயர் சொல்லி அழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் அன்போடு நினைவு கூர்ந்து அர்ப்பணித்து செபிக்கிறேன் அப்பா. அந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் உற்று நோக்கும். குடும்ப பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், நோயினால் அவதிப்படுகிறவர்கள், பிள்ளைகளுடைய தவறான வாழ்க்கையின் வழியாக பெற்றோர்கள் கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கின்றவர்களை உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். தன் பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்விற்காக உண்ணா நோன்பிருந்து செபத்திலும் தபத்திலும் ஆழ்ந்து தங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதொரு எதிர்கால வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காகவும், திருமணம் முடித்த பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கிய வேண்டும் என்று செபத்திலும் தவத்திலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் இயேசுவே
இந்த நேரத்திலும் கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் அன்று கானாவூர் திருமணத்திலே கற்சாடிகள் நிறைய நிரம்பிய அந்த தண்ணீரை உம்முடைய பார்வையினாலும் தொடுதலினாலும் சுவை மிகுந்த திராட்சை ரசமாக மாற்றி அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியை நீர் ஏற்படுத்தியது போல விண்ணப்பங்களை ஏறெடுத்து வைத்திருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் நீர் கனிவு காட்டுமாறு உம் இரக்கத்தின் வழியாக, ஆற்றல் மிக்க உம்முடைய கரத்தின் வழியாக அந்த பிள்ளைகளை நீ தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இந்த நேரத்தில் ஜெபிக்கிறேன் இயேசுவே. ஆசீர்வதியும் அப்பா. கல்வி ஆண்டின் இறுதி நேரத்தில் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற எங்கள் மாணவ குழந்தைகள் ஒவ்வொருவரையும் உன் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு குழந்தைகளையும் எந்த விதமான தீய சக்திகளும் சாத்தானின் மாய வலைகளும் அந்த குழந்தைகளை ஆட்கொள்ளாமல், வளர்ந்து வருகின்ற அறிவியல் சாதனங்கள் அந்த குழந்தைகளை தவறான பாதைக்கு அழைத்து செல்லாமல், தீய நண்பர்களுடைய நாட்டங்கள் அவர்களை அணுகிவிடாமல், இயேசுவே உம்முடைய பாதுகாவலர்களை இந்த குழந்தைகளுக்கு முன்னும் பின்னுமாக இருந்து வழிநடத்த வேண்டுமாய் இந்த நேரத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த குழந்தைகள் தான் இந்த நாட்டின் எதிர்கால தூண்கள். அந்த குழந்தைகள் தான் எங்கள் திருச்சபையின் எதிர்கால தூண்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீரே ஆற்றலின் வல்லமையை தந்தருளுமாறை பார்த்து ஜெபிக்கிறோம். அன்பே இயேசுவே, இது இந்த மாலை பொழுதில் இந்த நேரத்தை நீர் எங்களுக்கு ஒதுக்கி எங்களை அன்போடு அழைத்து உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு ஆற்றலாக கொடுத்து உம்முடைய ஆசீர்வாதத்தை நேரத்திலே கொடுத்து வைத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்தி, மேன்மேலும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீரே ஆறுதலின் தந்தையாக, வழிநடத்தக்கூடியவராக எங்களோடு இருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக பார்த்து ஜெபிக்கின்றோம். ஆமென், ஆமென், ஆமென். மாண்பு எரிவருளான மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் வனைத்தோம் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலாம். குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு ஒளிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவரா தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி இன்றுமே உண்டாகுக. ஆமென்.
இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமைப்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரிவீராக. இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். இயேசுவின் இருதயமே என்றும் இறங்கிடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.